மகளுடைய அறையில் அவள் புத்தகங்களை மட்டும் அடுக்கி வைக்கிறதுக்காக ஒரு அலமாரியை தேடிட்டு இருந்தோம். We were looking for a bookshelf to arrange my daughter's books in her room. அறை ரொம்ப சின்னதுன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி ஒரு அலமாரியை தேடிட்டு இருந்தேன். I was looking for a small shelf since her room was very small. இந்த மாதிரி வகையில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அழகாக அதை செஞ்சு கொடுத்துட்டாங்க. I wanted this particular model and it was perfectly made. இதை கொண்டு வந்து நான் அறையில் அடுக்கி வைக்கும் போது கனம் அதிகமாக இருந்தது, நல்ல நேர்த்தியாக செய்யப்பட்டிருந்தது. It was too heavy to carry to the room but it was neatly made. கீழே சக்கரங்கள் இருந்ததுனால புத்தகங்கள் எடுக்கும் போது நம்ம அலமாரியை சுற்றி எடுத்துக்கலாம். We can rotate the shelf while taking books. அலமாரி பிடிச்சிருக்கா? செய்தவருடைய பேரையும் தொடர்பு எண்ணையும் நான் இந்த காணொலியில் சேர்த்துருக்கேன். I have attached the name and number of the person who made me this. You can contact him.